போகிறது சிக்கன் கோலா உருண்டை. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு சிக்கன் வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அது மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு போட்டு அதில் போட்டு மிக்சியில் அரைக்கணும். அது மேலே நம்ம என்ன பிசைய போகிறோங்கிற இன்க்ரீடியன்ஸு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பாருங்கள் சொல்கிறேன். உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, பெப்பரு, மசாலா பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ஒன்றா அந்த சிக்கனில் போட்டு இப்போ பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். போட்டு இந்த சிக்கனில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது. இது மாதிரி பிசைஞ்சிக்கணும், நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கிட்டு இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம போட்டு இப்படி உருண்டையாக உருட்டி நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கணும். நம்ம எடுத்தோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி உருண்டை உருண்டை உருண்டையாக எல்லா மாவையும் உருண்டையாக்கி நான் எண்ணெயில் போட்டு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். அது எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம இந்த சிக்கனை நம்ம உருட்டி வச்சுருக்கோம். அந்த உருட்டினதை நம்ம இப்போ ஆயிலில் போட்டு எடுக்கணும். பாருங்கள், சின்ன சின்ன ஒன்று ஒன்றா போடலாம். நல்லா பொரிஞ்சு ப்ரௌன் கலரில் வரும். ப்ரௌன் கலரில் வந்தோடனே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதை சின்ன பசங்க ஸ்நாக்ஸாகவும் வச்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ் வந்து உங்களுக்கு சாஸு, தக்காளி சாஸ் வச்சுக்கலாம், இல்லை சில்லி சாஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட வச்சு பசங்களுக்கு கொடுத்து விடலாம். பாருங்கள், ப்ரௌன் கலராக வந்துருச்சு. அது திருப்பி போட்டோம்னா திருப்பி வேகும், உடையாமல் அழகாக பால் பாலாக வந்திருக்கு. எல்லாம் ஃபுல்லாக ப்ரௌனாக வந்தோடனே எடுத்து காட்டுறேன். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக நல்லா வெந்து முறுமுறுன்னு இருக்குது. பாருங்கள், பிரித்து காட்டுறேன். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதை வந்து நம்ம சாஸ் பாருங்கள் பக்கத்தில் வச்சுருக்கேன், தக்காளி சாஸ் வச்சுருக்கேன். அதை தொட்டு சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்க சில்லி சாஸ் கூட வச்சுக்கலாம். நல்லா சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.